கேப் விட்டு எழுதுன தெரியுமா? யாராவது வந்து ஓஹோ இது ரெண்டும் சேம் ஆட்டுக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. அதனால என்ன பண்ண? அதனால தான் கேப் விட்டுருக்கேன். ஓகே. ஸோ இதில் வந்து ஒரு லென்த்தி வீடியோலாம் இல்லை, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான். என்னென்னா, நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே குழந்தைங்கள வந்து எழுத ப்ராக்டிஸ் பண்ணும் போதே டேட் எழுதி அதே மாதிரி இந்த மாதிரி கேப் விட்டு எழுதுறத வந்து அவங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பின்னாடி பெரிய கிளாஸ்லாம் போகும்போது. ஸோ இது ஒரு ஃபிங்கர் கேப் விட்டு விட்டு எழுத வச்சு பழக்குங்க. அதேமாதிரி டேட் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நானே சொல்லிகிட்டே இருப்பேன், இந்த டேட் தான் இப்படி தான் எழுதணும், இப்படி தான் எழுதணும், அன்றைக்கி டேட் என்னவோ அதை நான் சொல்லிகிட்டு இருப்பேன். இப்போ வந்து கொஞ்சம் டெய்லியுமே அவனை வந்து டெய்லி கேலண்டரை வந்து கிழிக்க வைக்கிறேன் நான். ஸோ அப்போ அவன் அதை டேர் பண்ணும் போது அவனுக்கு தெரியுது, ஓ இதை வச்சு தான் நம்ம இதை எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லி ரிலேட் பண்ணிக்க முடியுது அவங்களால. ஸோ எப்போ எழுதினாலுமே ஸ்டார்டிங்கில் டேட்டு சொல்லுங்கள், நீங்கள் சொல்லி எழுத வைங்க. அதுக்கப்புறம் போக போக இப்போ எனக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரிகிறனால இதை கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சேன். முன்னாடி நான் வந்து 04.04 அந்த மாதிரி சொல்லுவேன். இன்றைக்கி வந்து அவன் கேலண்டர் டேட்டு கிழிச்சிட்டு அவனே சொல்கிறாம்மா இது தானே நம்ம எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி கண்ணே இன்றைக்கி நீயே எழுது அப்படின்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து 4040 எழுதியிருந்தான். அப்போ நான் வந்து 40ங்கிறது 40, அப்போ 04ன்னு நீ எழுதணும், அப்போ தான் அது 4ன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னோடனே அது மாற்றிக்கிட்டான். ஸோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே அவங்களுக்கே அது புரிய வருது. அது ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, எங்கள் ஃப்ரிட்ஜோட கவரில் பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி ஏதாவது ஸ்டிக்கர்ஸ், ஸ்டார்ஸ், இது வந்து கம்பல்சரி நான் அது தீரும் போது எல்லாமே நான் வாங்கி வச்சுருவேன். ஃபுல்லாக ஸ்டார்ஸாக இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ இன்றைக்கி வந்து நான் காலையில் இதை எழுத வச்சுருக்கேன், இதை நீட்டாக எழுதியிருக்கான். ஸோ அதுக்காக வந்து அவனுக்கு ஒரு கோல்டன் ஸ்டார். கோல்டன் ஸ்டார் அது எங்கே கொண்டு விட்டுவீங்க? குட். ஸோ இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் பண்ணும்போது அது நமக்கு அது சின்ன விஷயமா இருக்கலாம், அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ எப்போவுமே இந்த மாதிரி ஸ்டார்ஸ் வந்து நான் வச்சுட்டே இருப்பேன், தீர வாங்கி வச்சுட்டே இருப்பேன். அவன் என்ன சின்னதாக ஏதாவது ஒன்று, இப்போ அவன் தூங்கி எழுந்துச்சி இன்றைக்கி அவனோட பில்லோவை அவனே எடுத்து வச்சான்னா கூட அது ஒரு பெரிய விஷயந்தான் நமக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு டைம் அவங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்கள் பண்ணும்போது அவங்கள பாராட்டி இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ஸ் அவங்களுக்குன்னு ஒரு, நீங்கள் வந்து ஓன் ஹவுஸில் இருக்கீங்க, அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ரூம் ஒரு டேபிள்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்களுக்குன்னு அதை வந்து ஒரு ஸ்டார் டேபிள் அந்த மாதிரி மாற்றிக்கோங்க, ஒரு ஸ்டார் வால் அந்த மாதிரி மாற்றிக்கோங்க. இது வந்து நாங்கள் ரெண்டலில் இருக்கிறனால ஆப்வியஸாக நான் வந்து இந்த ஃப்ரிட்ஜோட டோரில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து இது ஒரு சிலது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த இடத்துலலாம் ஒட்டியிருந்ததெல்லாம் போயிடுச்சு. ஸோ என்ன ஒரு சின்ன நல்ல விஷயம் பண்ணாலும் எந்த ஒரு அது பாராட்டக்கூடியதாக நம்ம பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து பாராட்டுறதுக்கு ஒரு சின்ன ஸ்டார் கொடுத்தாவே போதும், அவங்க ரொம்ப ஹாப்பியாகிடுவாங்க. ஸோ இது ஒரு சின்ன டிப் தான், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேம்மா, பை.